சார்லி ட்ரிபிள் செவன் பார்த்துட்டு அதுகிட்டே போய் பிரிட்டோட்ட போய் கதையை சொல்லிட்டு இருந்தேன். டே ஸ்னோ ஏரியாஸ் போகலாம் வாடா அப்படின்னா பிரிட்டோ வந்து நக்கலா திரும்பி பார்த்துட்டு, தம்பி நீ ஃபர்ஸ்ட் ஸ்னோ ஏரியாஸ்லாம் கூட்டு போக தேவையில்ல, தயவு செய்து பாண்டிச்சேரி பக்கம் ஃபர்ஸ்ட் நம்ம சுற்றி பார்க்கலாம் அப்படின்னா சரி சொல்கிறேன். நானும் பிரிட்டோவும் பாண்டிச்சேரியில் சிட்டிக்கு நடுவில் நம்ம சுற்றி நடுக்குள்ள அங்கே ஒரு கடையை பார்த்தோம். அதுதான் பாண்டிச்சேரி ரங்கப்பிள்ளை வீதி கார்னர்லேயே இருக்க கரும்பு ஜூஸ் கடை. அங்கே வந்து ஒரு சைஸ் வாரியாக பாட்டில் அடிக்க வச்சிருந்தாரு. 1 லிட்டர் பாட்டில் 50 ரூபா, 2 லிட்டர் பாட்டில் 80 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு அடிக்க வச்சிருந்தாரு. நாங்கள் வந்து 2 லிட்டர் பாட்டில் ஆர்டர் கொடுத்துருந்தோம். அந்த 2 லிட்டர் பாட்டில் அங்கே ஒரு ஜூஸ் போட்டுருக்கிறது காட்டி நீங்க என்ன பண்றீங்க வியூவர்ஸ், மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நம்ம வந்து பிரிட்டோவோட டிராவல் பண்ணலாம். பாண்டிச்சேரியில் இன் அண்ட் அரௌண்ட் எல்லா பிளேசஸும் நம்ம பார்க்க போறோம். ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ஸோ 2 லிட்டர் பாட்டில் ஜூஸ் போட்டுட்டாரு. சரின்னு சொல்லிட்டு அந்த ஜூஸை எடுத்துன்னு கிளம்பக்குள்ள, தம்பி எங்கம்மா போறீங்க அப்படின்னாரு. ஏன்னா காசு தான் கொடுத்துட்டுமே என்ன அப்படின்னும். தம்பி காசு இல்லை, இங்க 1 லிட்டர் வாங்கினாலும் 2 லிட்டர் வாங்கினாலும் நான் காம்ப்ளிமெண்ட் தருவேன். ஸோ இந்த காம்ப்ளிமெண்ட்டை குடிங்கன்னாரு. ஐ ஜாலி அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். நீங்க மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க. பை பை.